பிக்ஸ் வர அளவுக்கு அப்படி மனசாட்சி இருக்கலாம் மனுஷங்களை யாருக்கு 100 பேர் சேர்ந்து 50 பேர் 100 பேர் சேர்ந்து 6 பேரை போட்டு அடிக்க இவருக்கு வந்து ஐசியூல வச்சிருந்தாங்க லாஸ்ட் மினிட் வந்து சிடி ஸ்கேன் ஒரு தாய்மார் இருந்தா உங்க வீட்டுல ஒரு அக்கா தங்கச்சி இருந்தா நீங்க இந்த மாதிரி ஒரு நடந்துப்பீங்களா? இன்னும் பிரெக்னெண்டா இருக்கீங்கன்னு கூட எவ்வளவு அடிச்சாங்களா? எல்லாருமே அடிச்சாங்க. உங்களையும் பக்கம் அடிச்சாங்க. வந்து அடிக்கிறாங்க, தகாத வார்த்தையில பேசுறாங்க போலீஸ்.